Biosilk Ceramide Skin Barrier Repair Moisturizer ஓட detailed review நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். So normal moisturizer-க்கும் Ceramide moisturizer-க்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, ஸ்கின் பேரியர்னா என்ன, அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன, ஸ்கின் பேரியர் டேமேஜ் ஆனா நம்ம ஸ்கின்ல என்னென்ன ப்ராப்ளம் வரும் அண்ட் எதனால இந்த ஸ்கின் பேரியர் டேமேஜ் ஆகுது அண்ட் டேமேஜ் ஆன ஸ்கின் பேரியரை நம்ம எப்படி ரெப்பேர் பண்றது. சோ இந்த டாபிக் எல்லாம் தான் நம்ம இன்னையோட வீடியோல கவர் பண்ண போறோம். சோ லெட்ஸ் ஸ்டார்ட் த வீடியோ. நம்ம ஸ்கின்னோட ஃபர்ஸ்ட் லேயரை எபிடர்மிஸ்னு சொல்லுவாங்க. அந்த எபிடர்மிஸோட outermost லேயர் ஆர் டாப் லேயர்ல இந்த stratum corneum இருக்கும். ஸோ இந்த stratum corneumோட ஃபங்க்ஷன் ஆர் ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல வாட்டர் லாஸ் நடக்காம பாத்துக்கும் அண்ட் நம்ம ஸ்கின்னை எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்லாம் அஃபெக்ட் பண்ணாத மாதிரி பாத்துக்கும், அதுல இருந்தும் ப்ரொடெக்ட் பண்ணும் அண்ட் நம்ம ஸ்கின் பேரியரை ஹெல்த்தியா வச்சுக்கும். எபிடர்மல் லிபிட்ஸை யூஸ் பண்ணி தான் இந்த stratum corneum நம்ம ஸ்கின்னை லைக் ஒரு வால் மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணும் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ல இருந்து. ஸோ அது ப்ரொடெக்ட் பண்றதுக்காக யூஸ் பண்ற லிபிட்ஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா கொலஸ்ட்ரால், சிராமைட்ஸ் அண்ட் ஃபேட்டி ஆசிட்ஸ். ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்றதுக்காக நம்ம எக்ஸ்ஃபோலியேட் பண்ணலாம். பட் நீங்க அந்த எக்ஸ்ஃபோலியேஷன் ப்ராசஸே ஓவர் எக்ஸ்ஃபோலியேட் பண்ணிட்டீங்க, அடிக்கடி பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்க ஸ்கின் பேரியர் ஈஸியா டேமேஜ் ஆயிடும் அண்ட் நீங்க ஒரே டைம்ல நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்றீங்க அண்ட் ஸ்கின் ஆசிட்ஸ் எல்லாம் சம்பந்தமே இல்லாத உங்க ஸ்கின்க்கு தேவையில்லாத ஆசிட்ஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்றீங்க நிறைய அப்படின்னா ஈஸியா உங்க ஸ்கின் பேரியர் டேமேஜ் ஆயிடும். ஸோ எப்பவுமே மினிமல் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணணும் அண்ட் pH அன்பேலன்ஸ்ட் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க, லைக் அல்கலின் ஆர் அசிடிக் ப்ராடக்ட். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின் பேரியர் ஈஸியா டேமேஜ் ஆயிடும் அண்ட் கிளைமேட்னால கூட டேமேஜ் ஆகும். லைக் ஓவர் ஹாட்டா இருக்கிறது இல்ல ரொம்ப ட்ரை கிளைமேட்ல இருக்கீங்க அப்படின்னா கூட ஈஸியா ஸ்கின் பேரியர் டேமேஜ் ஆகும் அண்ட் அலர்ஜிஸ் அண்ட் பொல்யூஷன்ஸ்னால கூட ஸ்கின் பேரியர் நடக்கும் அண்ட் ஓவர் சன் எக்ஸ்போஷர் கூட ஒரு ரீசன் தான். உங்க ஆக்னி பாத்தீங்கன்னா லைக் இன்க்ரீஸ் ஆயிடும். மெயினா உங்க சீக்ஸ்ல நிறைய ஆக்னி வரும் அண்ட் உங்க ஸ்கின் எக்ஸ்ட்ரீம்லி ட்ரைனஸ்ல இருக்கும் அண்ட் ஸ்கேலி ஸ்கின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்க ஸ்கின் மாறும் அண்ட் உங்க ஸ்கின் லைக் ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிடும் அண்ட் உங்க ஸ்கின்ல ரெட்னஸ் அண்ட் இச்சிங்லாம் இருக்கும் அண்ட் பர்னிங் சென்சேஷனா வரும். நீங்க புதுசா ஏதாச்சும் ஒரு ஆக்டிவ் ஆசிட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பர்ன் ஆகும் அண்ட் உங்க ஸ்கின் ரொம்ப டைட்டா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க அண்ட் சடனா உங்களுக்கு ஃபைன் லைன்ஸ் எல்லாம் வந்த மாதிரி இருக்கும் அண்ட் உங்க ஸ்கின்ல பாக்டீரியல் ஆர் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஸோ இதெல்லாமே இருந்துச்சுன்னா உங்க ஸ்கின் பேரியர் ஆல்ரெடி டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆல்ரெடி ஸ்கின் பேரியர் டேமேஜ் ஆனவங்க மினிமல் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணாலே போதும். ஸோ நீங்க ஒரு ஜென்டில் கிளென்சர் அண்ட் சீராமைட் மாய்ஸ்சரைசர் அண்ட் ஒரு சன்ஸ்கிரீன், இது மூணுமே உங்களுக்கு போதும். ஸோ மார்னிங்ல நீங்க ஒரு ஜென்டில் கிளென்சர் வச்சு உங்க ஃபேஸை கிளென்ஸ் பண்ணிட்டு தென் ஒரு சீராமைட் மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன், சென்சிட்டிவ் ஸ்கின்க்கு சூட் ஆகுற மாதிரி ஒரு சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணீங்கன்னா போதும். அண்ட் நைட் அகைன் உங்க ஃபேஸை கிளென்ஸ் பண்ணிட்டு அதுக்கு மேல சீராமைட் மாய்ஸ்சரைசரை நீங்க அப்ளை பண்ணிட்டு இது அப்படியே நீங்க கொஞ்சம் மந்த்துக்கு கண்டினியூ பண்ணீங்கன்னாவே உங்களோட லைக் டேமேஜ்டு ஸ்கின் பேரியர் சரியாயிடும். அண்ட் உங்க சீராமைட் மாய்ஸ்சரைசரோட ஹைலரோனிக் ஆசிட் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க அண்ட் நீங்க எப்பயுமே லைக் pH பேலன்ஸ்டான ப்ராடக்டே யூஸ் பண்ணுங்க, லைக் ஸ்கின் ஃப்ரெண்ட்லி pH ஆர் 5.5. ஸோ இந்த pHல தான் நீங்க ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும். சீராமைட் மோஸ்ட் ஆஃப் த ஆக்டிவ்ஸ் கூட சூப்பராகவே ஒர்க் பண்ணும். நீங்க சீராமைட் மாய்ஸ்சரைசர் வாங்குறீங்க அப்படின்னா அது கூட ஹைலரோனிக் ஆசிட் ஆர் கிளிசரின் இருக்கான்னு பாருங்க. மெயினா ஹைலரோனிக் ஆசிட் அண்ட் சிராமைடு இருக்கான்னு பாருங்க. அண்ட் ஆக்டிவ்ஸோட யூஸ் பண்றீங்க அப்படின்னா மார்னிங்ல விட்டமின் சியோட கம்பைன் பண்ணலாம் அண்ட் நைட் டைம்ல ரெட்டினாலோட கம்பைன் பண்ணலாம் அண்ட் சன்ஸ்கிரீனோடவும் நீங்க சீராமைட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸ்கின் பேரியரை ரிப்பேர் பண்றதுக்கு நேச்சுரல் ஆல்டர்னேட்டிவ்ஸ் பாத்தீங்கன்னா பிளான்ட் ஆயில்ஸ் யூஸ் பண்ணலாம், லைக் ஜோஜோபா ஆயில், ஆல்மண்ட் ஆயில், கோகனட் ஆயில், அர்கன் ஆயில், ரோசிப் ஆயில், சன்ஃபிளவர் ஆயில், சோய்பீன் ஆயில், பிரைம்ரோஸ் ஆயில், பிளாக் கரண்ட் ஆயில். ஸோ இந்த ஆயில்லாம் வச்சு உங்க ஃபேஸை நீங்க மசாஜ் பண்ணீங்கன்னா கூட உங்களோட டேமேஜான ஸ்கின் பேரியரை சரி பண்ண முடியும். பயோசில்க் மாய்ஸ்சரைசர்ல என்ன கிளைம் பண்றாங்கன்னா 72 ஹவர்ஸ்க்கு டீப் நரிஷ்மெண்ட் கொடுக்கும் ஸ்கின்க்கு அண்ட் இது ஹைட்ரேட் அண்ட் மாய்ஸ்சரைஸ் பண்ணும் அண்ட் நம்ம ஸ்கின் பேரியரை ப்ரொடெக்ட் பண்ணும்
ஆல்ரெடி டேமேஜ்டான ஸ்கின் பேரியரை இது ரிப்பேர் பண்ணும் அண்ட் நம்ம ஸ்கின் சாஃப்டாவும் ஹெல்த்தியாவும் வச்சுக்கிறதுக்கு இந்த கிரீம் ஹெல்ப் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்னால நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகும்ல, லைக் சன் டேமேஜ் அண்ட் பொல்யூஷன், அதெல்லாம் கூட இந்த கிரீம்னால வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆன்டி ஏஜிங்க்கும் இந்த கிரீம் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், லைக் ஃபைன் லைன்ஸ், wrinkles அண்ட் கொலாஜன் லாஸ் ஆகுறது, சாகிங் ஸ்கின், சோ இது எல்லாத்துக்குமே கூட இந்த கிரீம் வந்து பெனிஃபிட்டா இருக்கும். கிரீமோட கன்சிஸ்டன்சி பாத்தீங்கன்னா லைக் ஒயிட் கலர்ல இருக்கும், திக் கிரீமா இருக்கும். பட் ஒன்ஸ் நீங்க ஸ்கின்ல அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா அப்ளை ஆகும், சாஃப்ட் அண்ட் வெல்வெட் ஃபீல்ல இருக்கும் அண்ட் குயிக்கா அப்சர்வ் ஆயிடும். பயோசில்க் மாய்ஸ்சரைசரை நான் என்னோட ஃபேஸ்ல உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். சோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். சோ ஈஸியா அப்ளை பண்ற மாதிரி இருக்கு. இதோட டெக்ஸ்சர் நல்லா ஸ்மூத்தா இருக்கு. சோ இது ஈஸியா ஃபேஸ்ல வந்து பிளெண்ட் ஆயிடுச்சு. அண்ட் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்னோட ஃபேஸ் வந்து ஆயிலியா கிரீஸியாலாம் இல்ல. சோ ரொம்ப சூப்பரா லைட் வெயிட்டடா இருக்கு. கீ இன்கிரிடியன்ஸ் பாத்தீங்கன்னா Ceramide 3, Ceramide 6-2 அண்ட் Ceramide 1 இருக்கு. சோ இந்த 3 Ceramideமே நம்ம ஸ்கின் பேரியரை ஹெல்த்தியா வச்சுக்கும் அண்ட் நம்ம ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட்டடாவும் வச்சுக்கும். அண்ட் ஓட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லைக் ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். அண்ட் கிளிசரின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹியூமெக்டன் அண்ட் நம்ம ஸ்கின் இது நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணும். அண்ட் ஹைலரானிக் ஆசிடும் ஒரு ஹியூமெக்டன் அண்ட் ஹைலரானிக் ஆசிட் நம்ம ஸ்கின்னை ரொம்ப நல்லா ஹைட்ரேட் பண்ணும். அண்ட் ஷியா பட்டர் எக்ஸ்ட்ராக்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் பேரியரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். அண்ட் ஃபைட்டோஃபிங்கோசைன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல நேச்சுரலாவே நம்ம ஸ்கின் லேயர்ல இருக்கும். சோ இதுல வந்து ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்ல இருக்கிற ஆக்னிய வந்து இது ஹீல் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் மீடியம் செயின் ட்ரைகிளிசரைட் வந்து ஒரு எமோலியன், நம்ம ஸ்கின்னை சாஃப்டாவும் ஸ்மூத்தாவும் வச்சுக்க இது ஹெல்ப் பண்ணும். அண்ட் விட்டமின் இ ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் அதர் இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நான் இங்க ஸ்கிரீன்ல அட்டாச் பண்றேன், நீங்க பாத்துக்கோங்க. அட்வான்டேஜஸ் பாத்தீங்கன்னா 100 grams ஆஃப் ப்ராடக்ட் 380 rupeesக்கு கிடைக்குது அண்ட் ஈஸிலி அவைலபிள் ஃபார்மசி அண்ட் ஆன்லைன். இந்த மாய்ஸ்சரைசர்ல 3 ceramides வித் ஹைலரானிக் ஆசிட் அண்ட் கிளிசரின் காம்பினேஷன்ல இருக்கு. அண்ட் இந்த கிரீம் பாத்தீங்கன்னா லைட் வெயிட்டட் ஃபார்முலா, நான் கிரீஸியா இருக்கும் அண்ட் ஃபேஸ்ல அந்த ஆயிலி லுக் இருக்காது. சோ எல்லா ஸ்கின் டைப்புக்குமே இது சூட்டபிளா இருக்கும். எஸ்பெஷலி ஆயிலி அண்ட் ஆக்னி ஸ்கின்க்கு ரொம்ப நல்லா சூட் ஆகும். ஆல்கஹால் ஃப்ரீ அண்ட் பாரபின் ஃப்ரீ. டிஸ்அட்வான்டேஜஸ் பாத்தீங்கன்னா இந்த மாய்ஸ்சரைசர்ல மைல்டா ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. நான் யூஸ் பண்ண மத்த Ceramide மாய்ஸ்சரைசர் பாத்தீங்கன்னா பிரிண்டனோட அட்டாமிஸ்ட் Ceramide மாய்ஸ்சரைசர் அண்ட் டாட் அண்ட் கீயோட Ceramide மாய்ஸ்சரைசர். சோ இந்த 2 மாய்ஸ்சரைசரோட டீடைல் ரிவ்யூ நான் அப்கமிங் வீடியோல கொடுக்குறேன். நம்ம சேனல்ல ஆல்ரெடி அக்வாசாஃப்ட் எஃப்சி கிரீம், ஃபேஸ் மாய்ஸ்ட் கிரீம், ஹைலரானிக் ஆசிட் பெனிஃபிட்ஸ் ஃபார் ஸ்கின், கோஜிக் ஆசிட் ஸ்கின் லைட்னிங் கிரீம், பெல்லோ நியூ போட்டோ ஸ்டேபிள் சன்ஸ்கிரீன், ஆக்னி யூவி சிலிகான் சன்ஸ்கிரீன் ஜெல் அண்ட் ஃபிக்ஸ்டர்மா லிப் பாம் SPF 30. சோ இந்த எல்லா ப்ராடக்ட்டோட டீடைல் ரிவ்யூ நம்ம சேனல்ல இருக்கு. சோ நம்ம சேனல்ல மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் ரெகுலரா நம்ம சேனல்ல ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ண போறோம். சோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.